என்ன பண்றது தெரியுமா? என்னமா பண்றடா? என்ன பண்றீங்கம்மா? டிஸ்டர்ப் பண்றடா பண்ணி. ஒரு விஷயத்த நீ மறந்துட்ட. நான் யாரு? கேப்டன் ஜாக் ஸ்பாரோ. எனக்கு எப்போ என்ன நடக்கணும் ஒன்னும் தெரியாது. என்னைக்கும் வீண் போவது என் பிளாக் பேரல் கப்பலுடா. நீ இல்லை என்றால் என்ன? என்ன அதுல தண்ணிக்குள்ள தம்மு பிடிக்கும் போது கொடுக்குற சவுண்டா? காலையில நின்று கொடுக்குறானுங்க. ஆமலே ஆமலே தண்ணிக்குள்ள தம்மு பிடிச்சது போதும், எந்திரிச்சுவாமா. அமலே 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 டேய் மாதிரி காண வாங்கடா தெரியுமா? அமலே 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 என்ன பிடிச்சிட்டேன்? அம்மா பிடிச்சிட்டேன். நீங்களா? மலமாடு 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 அம்மா புடிச்சிட்டானா போடா. அமலே அம்மா கடிச்சிட்டாங்க. நீங்களா? டேய் நீங்க யாரும் தேட வேணாம், என்னையா தேட விடுங்கடா. போங்கடா போங்கடா. ஏன்டா காட்டு எருமை, நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா? நீ அம்மாவை காப்பாத்த வேணாம், நாங்களே காப்பாத்த. போ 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 கருவி போடா. மாட்டை கட்டி வைன்னு சொன்னா அந்த தோட்டக்காரன் கேட்கவே இல்லை. இப்ப பாரு, உங்க அப்பாக்கு தெரிஞ்ச என்ன ஆகுண்டி? சிவனாண்டி எங்கம்மா? ஜீப் வாங்க கேரளா வரைக்கும் போயிருக்காரு. ஒரு 80 அடி ஆழம் இருக்கும். ஊருக்குள்ள வந்து சிவனாண்டி தோட்டம் கேட்டாலே கரெக்டா சொல்லுவாங்க சார். சீக்கிரம் இதுக்கு அழுதுகிட்டு அதெல்லாம் மாட்டை காப்பாத்திடலாம். பா சும்மானே வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. இந்தா போன புடி. மாப்பிள போஸ்ட் பண்ண மட்டும் தான் தனியா இருங்க. கைத்தை எடுத்து போடுறேன். மாட்டை சேர்த்து கட்டு. இங்க போடு. கட்ட போயா. பாத்துடா இழுப்பா இழுப்பா அவ்வளவுதான். இல்ல மேடம், என்ன விட்டா நாம ஆடினே இருப்பேன் மேடம். என்னோட இது யாருமே புரிஞ்சிக்கவே மாட்டாங்க மேடம். எனக்கு அதான் கஷ்டம். ஆடவே விடுறது இல்லையா? நீங்க வீட்ல டிவி எல்லாம் போட்டு டான்ஸ் எல்லாம் காட்டுவீங்களா? நல்ல டான்ஸ் ஆடுவோம் மேடம். யூடியூப்ல நிறைய வீடியோஸ் எல்லாம் வருது. அத எனக்கு யாருமே யூடியூப் ஓபன் பண்ணி கொடுக்க என்ன தெரிகிறது மாட்டாங்க. யாரும் ஹெல்ப் பண்ணவும் மாட்டாங்க. என்னோட ஆசையே யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதுதான் மேடம் எனக்கு இதான் சந்தோஷமா இருக்கு. கவிதையே சிலி சம்பா குத்தி எடுத்தேன்